வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி சப்பாத்திக்கு ஒரு சிம்பிளான குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு ஒரு 2 ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன், கொஞ்சமாக உளுந்து, அப்புறமா சோம்பு நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அந்த குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூனு, அதை 1-2 இடித்து வச்சுருக்கேன். அந்த சோம்பையும் போட்டுப்போம். அடுத்து ஒரு 4 பல் பூண்டு, அதை 1-2 நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ அடுத்து நான் ஒரு 3 பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா இதை கிண்டி விடுங்க. இப்போது வெங்காயம் பாருங்கள், நல்லா ஒரு 50% நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுறேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நம்ம முன்னாடி சேர்த்துருக்கோம் தக்காளி வதங்கிறதுக்கு, நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுருவோம். அவ்வளோதான். ஒரு 5 to 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா தக்காளி வதங்கி இந்த கிரேவி ரெடி ஆயிரும். இப்போது கிரேவி பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. நான் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இந்த கிரேவியோட ஃபைனல் டச்சே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். நான் ஒரு 5 முட்டையை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை இப்போ இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை கிண்டாதீங்க, கிண்டாமல் அப்படியே மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் இந்த எக்கை நல்லா உடச்சி கிண்டி விடுங்க. நீங்கள் ஊற்றின உடனே கிண்டுனீங்கன்னா அது ரொம்ப பொடி பொடியாயிரும் முட்டையெல்லாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் கிண்டும்போது அந்த பீஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக அப்படியே இருக்கும், எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே 1-2 இதை கிண்டி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு வச்சுருங்க. இந்த கிரேவி என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒரு தம்பி சொன்னாப்புல, நாங்கள் கேம்பிங் போனப்போ சட்டுன்னு ஒரு 20 மினிட்ஸ்லேயே இந்த கிரேவியை பண்ணி முடிச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியான கிரேவி இது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கான க்ரெடிட்ஸ் அந்த தம்பிக்கு தான் போகும். ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சுருவோம் ஒரு 5 மினிட்ஸ். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா எக்கும் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை நீங்கள் கடைசியில் சேர்க்கும்போது
அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் இந்த கிரேவியில். கொத்தமல்லி தழை இருந்தால் கூட நீங்கள் அதை பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு இது அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.